நாய்ஸ் பிராண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமா 2 அப்படிங்கிற ஒரு ஏர்பட்ஸை இப்போ ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆகஸ்ட் 2 லான்ச் வந்து பண்ணுறாங்க 1299க்கு. இது பார்த்தீங்கன்னா 50 ஹவர்ஸ் ப்ளேபேக் டைம் தரக்கூடிய ஒரு ஏர்பட்ஸு. அது மட்டும் இல்லாமல் இல்லை இன்ஸ்டா சார்ஜ் சப்போர்ட் இருக்குது. இதனால் நீங்கள் 10 மினிட்ஸ் சார்ஜ் பண்ணால் 120 மினிட்ஸ் வரை உங்களுக்கு வந்து ப்ளேபேக் டைம் இருக்கும். இல்லை ப்ளூடூத் வெர்ஷன் 5.3 யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை ஐவர்ஸ் சிங் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒன்ஸ் பேர் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் எல்லாமே உங்களுக்கு வந்து குயிக்காக வந்து பேர் ஆகும். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா கோட் மைக் செட்டப் கொடுத்துருக்கனால உங்களுக்கு வந்து கால் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா IPX5 வாட்டர் ரெசிஸ்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் அதை தண்ணி பார்த்தாலும் உங்கள் ஏர்பட்ஸுக்கு பெருசாக எந்த விதமான டேமேஜும் வந்து இருக்காது. இல்லை ENC ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட்டில் கேட்கக்கூடிய நாய்ஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஹெட்செட்டை யூஸ் பண்ணி ஏர்பட்ஸை யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம் உங்களுக்கு வந்து பெருசாக இருக்காது. இந்த ஏர்பட்ஸ் பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸில் வந்து கிடைக்குது. ஸோ உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து லான்ச் ஆன பிறகு வாங்கிக்கோங்க. ஸோ இது வாங்குவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் நண்பா. தேங்க்யூ.